சளி, இருமல், நெஞ்சு சளி நிறைய இருக்குதா, இந்த மாதிரி ஒரு கஷாயம் போட்டு குடிங்க. நெஞ்சு சளியெல்லாம் அழகாக வெளியே வந்துடும். அதுக்கு ஒரு 5-6 துளசி எடுத்திருக்கேன், கொஞ்சம் 2 வெத்தலை எடுத்திருக்கேன், ஒரு 2 துண்டு இஞ்சி, அது பட்டை ஒரு 2 துண்டு, சீரகம், கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக ஓமம். இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. மிக்ஸி ஜாரையும் நல்லா கழுவி அந்த தண்ணியே ஊற்றிக்கோங்க. கூட தண்ணி ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி இப்போ இதை நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சு வரையில் நாட்டு சர்க்கரை இல்லை பனைவெல்லம் சேர்த்து வடிகட்டிக்கோங்க. வடிகட்டினதுக்கப்புறமா கொஞ்சமாக தேன் சேர்த்து குடிங்க. நெஞ்சு சளியெல்லாம் சூப்பராக வெளியே வந்துடும். தேங்க்யூ.